ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு விஆர் கிச்சன். இன்றைக்கி நம்ம விஆர் கிச்சனில் ஒரு ஷாப்பிங் ஹால் தான் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஐக்கோனாக வந்து சேரும். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இந்த ஒரு ப்ளூ கலர் அழகான ஒரு சாரீ தான் பார்க்க போகிறோம். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா வீராஸில் வாங்கினது. அண்ட் தென் இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகான ஒரு சாரீ. நம்ம சென்னையில் இருக்க வீராஸ் கிரியேஷன் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கோம். அது ஒரு ஹோல்சேல் கடை. அப்புறம் இது பார்த்திங்கன்னா இதுவும் வீராஸில் தான் வாங்கினது. ரொம்பவே அழகான ஒரு டபுள் கலரில் இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்குது இந்த ட்ரெஸ். இந்த சாரீ எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஸோ பார்டரும் கொடுத்துருக்காங்க. அந்த டிசைன்ஸ் எல்லாம் அவ்வளோ அழகாக இருக்குது. அதனால் நாங்கள் வாங்கிட்டோம். அப்புறம் ப்ளூ கலர் ப்ளவுஸ் வருது. இந்த சாரீ பார்த்திங்கன்னா சரவணா ஸ்டோர்ஸில் வாங்கினது. நம்ம சென்னை சரவணா ஸ்டோர்ஸ், புஷ்வாகம் சரவணா ஸ்டோர்ஸ். இந்த சாரீ பார்த்திங்கன்னா அந்த கலர் காம்பினேஷனே அவ்வளோ அழகாக இருக்குங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 2540. ரொம்பவே அஃபோர்டபுளான ஒரு ப்ரைஸில் இவ்வளோ கிராண்டான ஒரு சாரீ நாங்கள் வந்து வாங்கினோம். ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அதனால வாங்கிட்டோம். கலர் பார்த்திங்களா, உங்களுக்கு ப்ளூவில் பார்த்திங்கன்னா ஒரு கோல்டன் ஷேடில் வரும். அந்த மாதிரி டபுள் கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருந்துச்சுனால நாங்கள் வாங்கிட்டோம். பார்டரும் நல்லா பெருசாக கொடுக்குறாங்க. அடுத்தது இந்த ஒரு சாரீ தான். இது வந்து எங்களுக்கு வந்து 1500 ருபீஸுங்க. எங்களுக்கு வந்து கிஃப்ட் வந்துச்சு. ஸோ இந்த சாரீ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக பார்த்திங்கன்னா அந்த மரம் மாதிரி வச்சு அழகாக ஒரு பூக்கள் எல்லாம் கொடுத்து ரொம்பவே அழகான ஒரு சாரீ கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருந்துச்சு இந்த சாரீ. அவ்வளோ அடிக்கிற கலரும் இல்லை, ரொம்பவே சைலண்ட்டாக ஒரு காமான ஒரு கலர் அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்குது. அப்புறம் பார்டர் பார்த்திங்கன்னா இந்த கோல்டன் கலர் அந்த மாதிரி வச்சு ஏதோ பார்டர் கொடுத்துருக்காங்க. அதுவும் ரொம்பவே அழகாக இருக்குது. இது வந்து உங்களுக்கு முந்தானி இந்த மாதிரி பூக்கள் டிசைனில் கொடுத்துருக்காங்க. அப்புறம் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பாம் டிசைன்ஸ் வச்சு ஏதோ ஒரு ஒர்க் கொடுத்துருக்காங்க. அதுவும் ரொம்பவே அழகாக இருக்குது. அடுத்தது இந்த ஒரு சாரீ தான். இது வந்து ஒரு மங்களகரமான ஒரு சாரீ. இது பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ட்ரெடிஷ்னலான சாரீ. இது எங்கே வாங்கினோன்னா சரவணா ஸ்டோர்ஸில் தான் மதர்ஷாவில் வாங்கினோம். சாரி ஃப்ரெண்ட்ஸ், மதர்ஷாவில் வாங்கினது. இதோடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 2990 ருபீஸ். இங்கே பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்டர் கிட்ட வந்து இந்த மாதிரி ஏதோ டிசைன் எல்லாம் கொடுத்துட்டு ரொம்பவே அழகான ஒரு சாரியாக நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்தது இந்த ஒரு டாப்பு தான். இது பார்த்திங்கன்னா ட்ரெண்ட்ஸில் வாங்கினது. உங்களுக்கே தெரியும், ட்ரெண்ட்ஸில் பார்த்திங்கன்னா எப்பவுமே ஆஃபர் போயிட்டுருக்கும். அந்த கூப்பன் கார்ட்ஸ் ஆஃபர் எல்லாம் கொடுத்துட்ருப்பாங்க. அந்த ஆஃபரில் வாங்கினது தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹேண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் அந்த பிளாக் அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன் அவ்வளோ அழகாக இருக்கும். அதனால் நாங்கள் வாங்கிட்டோம். கீழே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக பார்த்திங்கன்னா அந்த ஒயிட் டாட்ஸ் வச்சு ஃபுல்லாக உங்களுக்கு கலர் வச்சு ஃபுல்லாக அழகாக ட்ரெஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இது பார்த்திங்கன்னா இதுவும் பார்த்திங்கன்னா ட்ரெண்ட்ஸில் தான் வாங்கினது. பிங்க் கலர், ரொம்பவே மைல்டான ஒரு கலர். அவ்வளோ அழகான அவ்வளோ சூப்பரான ஒரு கலர். இதில் பார்த்திங்கன்னா குட்டி குட்டி டிசைன் ஒர்க்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ட்ரெஸ்ஸு ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா இந்த டிசைன் ஒர்க் இருக்குது. அவ்வளோ அழகான ஒரு ட்ரெஸ். ஒருவேளை நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி போகிறீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரே மாதிரி ட்ரெஸ் வாங்கணுன்னா இதுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய சைஸஸ் இருக்குது. அப்போ நீங்கள் வந்து ஒரே மாதிரி ட்ரெஸ் வாங்கிட்டு எங்கேயாச்சும் வெளில போகும்போது அழகாக போட்டுன்னு போகலாம். அப்புறம் இந்த ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா மதர்ஷாவில் வாங்கினது 450 ருபீஸ். இது வந்து சில்ட்ரன்ஸ் எல்லாம் போட்டுருக்கிற மாதிரி, கேர்ள்ஸ் போட்டுருக்கிற மாதிரி ஒரு டாப்பு. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹேண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் உங்களுக்கு வந்து அந்த டாட்ஸாக ஜிக்னா வச்சு ஏதோ டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அப்புறம் இதுவும் பார்த்திங்கன்னா மதர்ஷாவில் தான் வாங்கினது. அதே 450 தான். இது பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக இருந்துச்சு. எனக்கு இந்த டிசைன், இந்த ட்ரெஸ் அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு. அதனால வாங்கிட்டோம். உங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த பிளாக் அண்ட் ஒயிட் அந்த கலரில் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பனியன் கிளாத்தில் வந்து உங்களுக்கு நடுவில் கொடுத்துருக்காங்க. இது வந்து அட்டாச்சு தான். அப்புறம் இது பார்த்திங்கன்னா ட்ரெண்ட்ஸில் தான் வாங்கினது. இதோடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 999 ருபீஸ். உங்களுக்கு வந்து பாக்கெட் கிடைக்கிது. அப்புறம் பட்டன்ஸ் இருக்குது. அப்புறம் ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகான ஒரு டிசைன். இது ட்ரெண்ட்ஸில் தான் வாங்கினேன். நான் வந்து எங்களுக்கு வந்து பொஷோக்கம் ட்ரெண்ட்ஸ் ரொம்பவே கிட்ட. அதனால் நாங்கள் வந்து அங்கே தான் போவோம். பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும் 999 ருபீஸ். ஹேண்ட்ஸ் இருக்குது. இதுலேயே பார்த்திங்கன்னா நிறைய சைஸஸ் இருக்குது. அப்புறம் நிறைய இருக்குது. இது பார்த்திங்கன்னா குட்டி குட்டி ஃப்ரில்ஸ் வச்சு ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரியே பாக்கெட்டும் கொடுத்துருக்காங்க. ஒரு சைடு தான் பாக்கெட். அப்புறம் இந்த ட்ரெஸ் பார்த்திங்கன்னா சரவணா ஸ்டோர்ஸில் வாங்கினது. இது வந்து அந்த எங்களுக்கு பிளாக் அண்ட் ஒயிட் கலர்னால் அவ்வளோ பிடிக்கும். அதனால் நாங்கள் வந்து
அதே இதில் வந்து வாங்கியிருக்கோம். இது வந்து இது எவ்வளோனா 607 சம்திங் அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ரோப் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஒரு சைட் பாக்கெட் கொடுத்துருக்காங்க. ஹேண்ட்ஸ் இருக்குது. அவ்வளோ அழகான ஒரு ட்ரெஸ். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது 607 ருபீஸ். நம்ம புருஷோத்தம் சரவணா ஸ்டோர்ஸில் வாங்கினது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓகேங்களா. இது பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் நல்லாயிருக்கு. அந்த பிளாக்கில் வந்து அந்த ஒயிட் கலர் போட்டு ஒரு டிசைன் பண்ணியிருக்காங்க. அது ரொம்பவே நல்லாயிருக்கு. நான் சொன்ன மாதிரி பாக்கெட்டும் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகான ஒரு ட்ரெஸ். உங்களுக்கு ஒரு ஃபுல் வியூ நான் வந்து ஃபோட்டோ ஆல்ரெடி உங்களுக்கு ஆட் பண்ணியிருப்பேன். ஸோ இதுதான் அதோடைய ரேட். அப்புறம் இன்னொரு ட்ரெஸ் பார்த்திங்கன்னா இது வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இதோடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1800. இங்கே பார்த்திங்கன்னா உங்களுக்கு சைடில் ஏதோ ஒரு டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குங்க. இது ஒரு செட்டு. இந்த பார்டர் கலர் பேண்ட் தான் உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. ஷால் கிடையாது, லெக்கின் கொடுப்பாங்க. ஓகேங்களா. இது ட்ரெஸ் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகான ஒரு ட்ரெஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அண்டில் திஸ் பாய் ஃப்ரம் VR கிச்சன். நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.